Talums Biology. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போறோம். ஸோ ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். கொட்டாவி விடுறதுனா என்னன்னு பார்க்க போகிறோம். இருமல் ஏன் வருது, தும்மல் ஏன் வருது, இதற்கான ரீசன்ஸ், இதுக்கான சயின்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து தன்னிச்சையாக டக்குன்னு உடனே நடக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேண்டில் நம்ம தெரியாதனமாக தொட்டுட்டோம் அப்படின்னா, அந்த நெருப்பை தொட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுது, நம்ம கை வேகமாக எடுக்குது. ஸோ இந்த ஆக்ஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம பிரெயின்லேருந்து கிடையாது. நார்மலாக எல்லா ஃபங்க்ஷனையும் கண்ட்ரோல் பண்ணுறது நம்மளுடைய பிரெயின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம பிரெயின் நடக்காது, நம்மளுடைய ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய முதுகு தண்டுவளத்துலேருந்து தான் இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் ஃபஸ்ட்டு உருவாகுச்சு. சரிங்களா? ஸோ என்னென்ன ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொன்னால் அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து 2 டைப்ஸாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பேசிக் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கண்டிஷனல் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கண் சிமிட்டுறதா இருக்கட்டும், நம்ம இருமறதா இருக்கட்டும், தும்மறதா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பால் நம்மளை நோக்கி வருது, டக்குன்னு நம்ம அதை தடுக்கிறோம் தெரியுமா, நம்ம கை ஓடி வருது, ஒரு கொசு தான் டக்குன்னு அடிக்கிறோம், அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். உடனே நம்ம பாடி ரியாக்ட் பண்ணுறது தான் வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து கண்டிஷனல் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொன்னேன்னா அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ண ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து உடனே செய்ய தோணும், அதுதான் வந்து கண்டிஷனல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கீபோர்டு வாசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கீபோர்டு நம்ம வாசித்து அதுக்கு பழகி அந்த அந்த கீயை தொட்டாலே நம்மளுக்கு என்ன தெரியும், இது வந்து இந்த இது அப்படின்னு டக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுவும் வந்து என்னது அப்படின்னா கண்டிஷனல் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹாட் பேன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூடான ஒரு குக்கர் இருக்குது. அந்த குக்கர் நம்ம தெரியாதனமாக தொட்டோன்னு என்ன ஆகும், இந்த இடத்துல இருக்கிற அந்த சென்ஸ் ஆர்கன் வந்து என்ன பண்ணும், வேகமாக உள்ளே போயிட்டு என்ன பண்ணும், நியூரான்ஸ்க்கு போயிட்டு கனெக்ட் பண்ணணும், நியூரான்ஸ் கிட்ட போய் சிக்னல் கொடுக்கும். இந்த மாதிரி எனக்கு வந்து சுற்றுச்சு அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக ஓடி வந்து என்ன ஆகும், அங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் ஃபார்ம் ஆகி ஓடி வந்து என்ன பண்ணும், அந்த கையை அந்த மோட்டார் நியூரான்ஸ்னு சொல்லக்கூடிய கை கால் அசைக்கிற அந்த நியூரான்ஸ் வேகமாக ஆக்டிவேட் ஆகி அதை கையை எடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சிக்னல் கொடுக்கும். இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஸ்லோவாக சொல்கிறேன், ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நடக்குது. அதுதான் வந்து இதோடைய ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் உங்களுக்கு டீப்பாக போகல, ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷனாக என்ன அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஏன் நம்மளுக்கு வந்து காஃபிங் வருது, எதுக்காக நம்ம இருமுறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இருமல் தும்மல் ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியான ரியாக்ஷன் தான் நடக்கும். இப்போ இருமல் வந்து எப்படி வருது அப்படின்னா, நம்ம தொண்டையில் வந்து ஏதாச்சும் இப்போ ஒரு மைக்ரோ ஆர்கானிசமோ இல்லை ஒரு டஸ்ட்டோ இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு இச்சிங்கோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டெலிகேட்டான ஒரு சாஃப்டான இடம், அந்த சாஃப்டான இடம் என்ன பண்ணும், போயிட்டு பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்கும். பிரெயினுக்கு சிக்னல் கொடுத்து இந்த மாதிரி ஏதோ ஒன்று உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னோம். டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொன்னோன்னு என்ன பண்ணும், பிரெயின் வந்து நேராக லங்ஸுக்கு கனெக்ட் பண்ணி நீ என்ன பண்ணு, ஏர் ப்ரெஷர் பண்ணு, அதாவது கொஞ்சம் காற்றை உள்ளே இழுத்து என்ன பண்ணு, ஒரு இருமலை உண்டு பண்ணு அப்படின்னு சொன்னோம். ஸோ அதை என்ன பண்ணும், இருமலை உண்டு பண்ணோன்னு என்ன பண்ணும், இந்த இருக்க என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ அதை என்ன பண்ணும், அதை வெளியில் தள்ளிடும். இதுதான் வந்து காஃபிங்கோட மெக்கானிசம். ஸோ தும்மல் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் டஸ்ட்டோ இல்லை மைக்ரோ ஆர்கானிசமோ ஒரு மூக்கு வழியாக உள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முடியை தாண்டி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனோன்னே இந்த இடம் வந்து டெலிகேட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல உள்ளே போனோன்னே அதை என்ன பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும், ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கும், நம்ம போய் சொரியணும்னு நம்மளுக்கு தோணும்ல. அப்போ அந்த இச்சிங் வந்து என்ன பண்ணும், பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்கும். பிரெயின் வந்து என்ன பண்ணும், லங்ஸுக்கு சிக்னல் கொடுத்து சீக்கிரம் ப்ரெஷரை அதிகப்படுத்து, நம்ம வந்து அந்த ஏதோ ஒன்று உள்ளே வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு வருது, அதை நம்ம வெளியில் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். ஸோ என்ன பண்ணும் அப்படின்னா மறுபடியும் லங்ஸ் என்ன பண்ணும், ஒரு ஏர் ப்ரெஷர் உண்டு பண்ணி என்ன பண்ணும், டக்குன்னு என்ன பண்ணும், வெளியில் தள்ளுறதுக்கு முயற்சி எடுக்கும். இதுதான் வந்து ஸ்னீசிங், தும்மல் வரும். ஸோ அதுதான் வந்து என்ன பண்ணுவோம், ஸ்னீசிங். இதுதான் வந்து சயின்ஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ். ஓகேயா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது கொட்டாவி, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கொட்டாவி பற்றியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம், எதனால நமக்கு கொட்டாவி வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கொட்டாவி, நம்ம நார்மலாக இப்போ கொட்டாவி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் பத்தலை, அதனால தான் எனக்கு வந்து கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லுவோம். பட் அதெல்லாம் வந்து பழைய கதை. இப்போ வந்து புது ரிசர்ச்சஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க எதனால் கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் ஒரு நாளைக்கு 20 தடவை வந்து கொட்டாவி விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷங்க மாத்திரம் கிடையாது, நாயாகட்டும், பூனையாகட்டும், கரடி, சிங்கம், ஈவன் மீன் கூட கொட்டாவி விடுதான். அதுவும் 20 வீக்ஸில் குழந்தை வயிற்றில் இருக்கும் போதே கொட்டாவி விடுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கொட்டாவி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
நார்மலாக நம்ம தூங்கி எழுந்திருக்கும் பொழுது கொட்டாவி வரும், அப்போ நம்மளுக்கு தூக்கம் வரும் பொழுது கொட்டாவி வரும். இந்த ஆக்சுவலாக வந்து கொட்டாவிக்கும் தூக்கத்துக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. எதனால் இந்த கொட்டாவி வருது அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் வந்து சூடாச்சு அப்படின்னா வந்து கொட்டாவி வரும். நார்மலாக ஒரு ஹியூமன் பாடி 37 டிகிரி செல்சியஸில் சீராக இயங்கும் சரிங்களா. இப்போ அந்த பிரெயின் வந்து கொஞ்சம் சூடாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வாயை நல்லா ஓப்பன் பண்ணி கொட்டாய் விடுறோமா, கொட்டாய் விட்டோன்னா அது என்ன பண்ணும், இழுக்கிற அந்த ஜா பகுதியில் இழுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மேலேருந்து வரக்கூடிய அந்த சூடான ரத்தம் என்ன பண்ணும் கீழே வழியாக இறங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய் திறக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணும் அந்த ஆக்சிஜனை உள்ளே இழுக்கும் பொழுது ஸோ வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த நார்மலான கூலான காற்று மறுபடியும் மேலே போகும்போது என்ன பண்ணும் பிரெயின் வந்து கூல் ஆகும். ஸோ இதுதான் வந்து பிரெயின் கூலிங் சிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலியமாக தான் வந்து என்ன பண்ணுது பிரெயின் வந்து தன்னை கொட்டாவி விடுறதுக்கு இதுவாக இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் ரீசன் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம் காலையில் தூக்கம் வரும்போது எனக்கு வந்து கொட்டாய் வருது, ஏன் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம தூங்கி இப்போ காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா. ஸோ அந்த சூடு வந்து உடம்பு சூடாக இருக்கும்போது என்ன போகும், இந்த பிரெயினும் சூடாக இருக்கும். அதனால நம்ம காலையில் எழுந்தோடனே இந்த பிரெயின் என்ன பண்ணுது கொட்டாவியாக வந்துட்டுருக்கும். அதே மாதிரி தூங்க போடுற நேரத்துலையும் அப்படி தான் நம்மளுக்கு என்ன பண்ணும் கொட்டாவி வரும். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு அந்த டைமில் என்ன பண்ணும் அந்த டெம்பரேச்சர் மாற என்ன பார்க்கும் கொஞ்சம் சூடு ஏறும் போது என்ன பண்ணும் அந்த பிரெயின் வந்து என்ன பண்ணும் சூடாகும் பொழுது இந்த கொட்டாவி வந்து வருது. ஸோ நார்மலாக வந்து இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம சொல்கிறோம்ல ஆக்சிஜன் பத்தாதனால தான் வந்து நமக்கு கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்மளுக்கு எப்போ ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும், நம்ம ஓடுறோம் இல்லை நிறைய வேலை பார்க்குறோம் இல்லை நிறைய யோசிக்கிறோம், அந்த டைமில் நம்மளுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா ஆக்சிஜன் வந்து நிறையா தேவைப்படும். அப்போ நம்ம என்ன சொல்கிறது அப்போ ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து கொட்டாவி வரணும் இல்லையா, இல்லை நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கும்போதே கொட்டாவி வரணும் இல்லையா, நம்மளுக்கு அந்த டைமில் ஆக்சிஜன் நிறைய தேவைப்படுதில்ல. ஆனால் அந்த டைம்லாம் என்ன பண்ணாது கொட்டாவி வராது. ஸோ ரீசன் என்னது அப்படின்னா மூளை சூடாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொட்டாவி உண்டாகும் சரிங்களா. ஸோ கொட்டாவி உண்டாகிறதுக்கான ரீசன் இது மாத்திரம் கிடையாது, இன்னும் சில ரீசன் இருக்குது. எம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பத்தி அப்படின்னா பச்சாதாபம் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ யாராவது வந்து என்ன கொட்டாய் விடுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன பண்ணணும் கொட்டாய் வரும். இன்னும் ஒரு நல்ல ரீசன் இன்னும் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு சாவு வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அழுகிறத பார்த்து உங்களுக்கு என்ன வரும் அழுக வரும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு என்டர்டெயின் பண்ணுற ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க சிரிக்கிறத பார்த்து உங்களுக்கு என்ன பண்ணும் ரொம்ப சந்தோஷமாக சிரிப்பு வரும். ஸோ அவங்கள பார்த்து நம்ம செய்யணும்னு தோன்றக்கூடிய ஒரு உணர்வு அதுதான் வந்து எம்பத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் மற்றவங்கள பார்த்து நம்மளுக்கு உடனே கொட்டாவி வருது. ஸோ அதாவது அந்த யார்னிங் அந்த கொட்டாவிங்கிறது வந்து ஒரு கண்டாஜியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டாஜியஸ்னால் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பரவுது. நம்ம கொட்டாயிடுவோம், அடுத்தவங்களை கொட்டாயிடுவாங்க, அப்படியே ஒருத்தராக கொட்டாய் விட்டே வருவாங்க. ஸோ இதனால தான் அந்த ரீசன்னால தான் வந்து எல்லாரும் வந்து கொட்டாய் விடுறாங்க. இன்னொன்று என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிரர் நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூரான்ஸ் வந்து நம்ம பிரெயினில் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய பார்த்து நம்ம ஹாய் சொல்கிறோம் அப்படின்னா அதுவும் ஹாய் சொல்லுவோம். இப்போ தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஸ்மைல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணுவோம் ஸ்மைல் பண்ணுவோம். அவங்க செய்கிறாங்க அதனால நம்மளும் செய்கிறோம். ஸோ இந்த நியூரான்ஸ் இந்த மிரர் நியூரான்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க அதை செய்கிறாங்க பிறகு அதனால் நீயும் அதை செய் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தூண்டும், ஸ்டிமுலேட் பண்ணும். அதனால தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அவங்க கொட்டாய் விடுறாங்க ஸோ நம்மளும் கொட்டாய் விடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. எதனால் அப்படின்னா இந்த மிரர் நியூரான்ஸ் சொல்லக்கூடிய இந்த ஒரு நியூரான்ஸ்னால தான் நம்மளுக்கு கொட்டாய் வருது. ஸோ இதெல்லாம் தான் ரீசன். ஸோ ஆக்சிஜன் குறைபாடு இருக்கிறனால மாத்திரம் அந்த கொட்டாய் வருதுன்றது வந்து கிடையாது. ஸோ நான் சொன்ன இந்த ரீசன்ஸ்னால தான் நமக்கு கொட்டாய் வருது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்டில் தென் இட்ஸ் சைனிங் ஆஃப் ஃப்ரம் காவ்யா. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ.